தயவு செய்து மேலே தள்ளிடுறாங்க. இவர் தான் கருப்பசாமி. இவர் பிடிக்கலன்னா மேலே தள்ளுங்க, பிடிச்சா இந்த வீடியோவை பாருங்கள். இவர் வீட்டுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இவரை கும்பிட்ருக்கீங்களோ அவங்க ஒரு லைக் போடுங்க. யாருக்கெல்லாம் இவர் குலதெய்வமோ அவங்கெல்லாம் எங்கே கருப்புன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் உடம்புல எல்லாம் கருப்பு வந்து ஆடுவாரோ அவங்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இவர் காவல் தெய்வமோ அவங்க காவக்காரன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்க்கும்போது கருப்போட அனைத்து அவதாரமும் நீங்கள் பார்த்த மாதிரி இதனால் இன்னைய பொழுது உங்களுக்கு அருமையாக அமையும். மேலும் கருப்பை மனதார நினைக்கிறவங்களுக்கு நிறைய செல்வங்கள் சேரும். கருப்போட துணை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கருப்பசாமி தான் நம்மளை காக்கிற கடவுள். இந்த கருப்பு இல்லைன்னா நம்ம எந்த ஒரு செயலையும் இன்னிதே செய்ய முடியாது. அதனால் காவலுக்கு எப்பயுமே கருப்பை துணைக்கு வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு கருப்போட விபூதியை நெத்தியில் வச்சு நைட்டுக்கு தூங்கும்போது படுக்க வைங்க.